ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம பேர்ட்ஸ் நேம்ஸ் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல கத்துக்கலாம். கிளீட், parrot, peacock, மயில். Sparrow, சிட்டுக்குருவி. Crow, காகம். Pigeon, புறா. Duck, வாத்து. Woodpecker, மரங்கொத்தி. Kingfisher, மீன்கொத்தி. Turkey, வான்கோழி. Swan, அன்னம். Eagle, கழுகு. ஆந்தை. கோழி. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேர்ட்ஸ் நேம்ஸ் கத்துக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.